ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃப்ரிட்ஜ் சம்மந்தப்பட்ட A to Z எல்லா வீடியோவும் போடுறோம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து சாம்சங் 550 அந்த ரேஞ்ச் இருக்காது. 600க்கு கொஞ்சம் சின்ன சைஸ் இது. சைட் பை சைடு ஃப்ரிட்ஜு. இது ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு 2 இயர்க்கு முன்னாடி வந்து வயரிங் பண்ணியிருந்தோம், கேஸ் சார்ஜிங் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அவங்க வந்து ஹோட்டலில் வந்து மூடிட்டாங்க. அது பக்கத்தில் வச்ச ஃப்ரிட்ஜ் இது. கேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே வந்து அந்த பாடி ரெஸ்ட் அதிகமாகி டோர் வந்து லாக் ஆகலை. அதெல்லாம் கூட தட்டி நம்ம டோர் வந்து லாக் ஆகிற மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கேஸ் வந்து செக் பண்ணுறோம். அது வயரிங் ஃபால்ட்டு ரெடி பண்ணிவிட்டு கேஸ் கம்மியாக இருந்ததுன்னா வந்து இதுக்கு வந்து கேஸ் சார்ஜிங் வந்து நம்ம பண்ணுறோம். பின்னாடி வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக வந்து பிடிச்சதுனால அதெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணுறோம், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு. இதுக்கு வந்து கண்டென்சர் அப்போ போட்டிருந்தோம் நாங்கள் எக்ஸ்ட்ரா, அதாவது இன்னர் காயில் வந்து லீக் இருக்குன்ட்டு எக்ஸ்ட்ரா கண்டென்சர் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து வயரிங் பண்ணியிருந்தோம். இப்போது அதாவது பிசிபி இல்லாமல் அடாப்டரில் வந்து 12 வோல்ட் அடாப்டரில் ஃபேன் வந்து ரன் ஆகிற மாதிரி உள்ளே வெளியில் 2 ஃபேன் வந்து அதில் ரன் ஆகும். கம்ப்ரஸருக்கு வந்து டைமர் கீழே வந்து ஏசி கம்ப்ரஸர் டைரெக்டாக வந்து ரன் ஆகிற மாதிரி வந்து டைரெக்ட் வயர் கொடுத்து கம்ப்ரஸர் மட்டும் ஜஸ்ட்டு கம்ப்ரஸர் மட்டும் ஆனில் வச்சுருக்கோம். கண்டென்சர் ஹீட்டு வந்து வருது. பேனலில் ஊற்றோம்னா தெரியும் நமக்கு எவ்வளோ தூரம் ஐஸ் வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ரன்னிங்கில் இருக்குது ஃப்ரிட்ஜு. ஒரு 4 ரோல் வரைக்கும் ஐஸ் வந்திருக்கு. அதாவது ஒரு 30% இல்லை 40% வந்து கேஸ் இருக்குது. ஃபுல்லாக வந்து ஸோ பெரிய லீக்கெல்லாம் கிடையாது. ஒரு வேளை நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ணால் கூட வரும். இன்னொரு 2-3 வருஷத்துக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. பெரிய லீக் கிடையாது. ஸோ நம்ம இப்போ வந்து பின்னாடி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது வயரு வந்து எங்கே ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த வயர் வந்து கொடுத்துட்றோம். ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, டைமர்லேருந்து அவுட் வர வயர் வந்து ஒன்று கட் ஆகிருக்கு, ரிலேக்கு போகிறது. அந்த வயர் வந்து கொடுத்தாச்சு. இதில் டைமரோட அவுட்டு வந்து நம்ம அடாப்டர் கொடுக்குறோம் பேஸு. அந்த அடாப்டர்லேருந்து வர்ற அவுட்டு வந்து 2 வயர் போகுது பாருங்கள். அது வந்து கீழே ஒன்று வந்து நியூட்ரல், அந்த பிளாக்கு அந்த க்ரே வயர் வந்து ஃபேனுக்கு, டிசி ஃபேனு கீழே உள்ளதுக்கு ஒன்று, உள்ள ஃப்ரீசர் பாக்ஸ் உள்ள ஃப்ரீசர் சைடு ஒரு ஃபேன் வரும், அந்த ஃபேனுக்கு வந்து சப்ளை போகுது. இப்போ வந்து வயரெல்லாம் டேப் போட்டு இதோட வயர்லேயே வந்து நம்ம இப்போ ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். அதுக்கு இது ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லாயிருக்கும். ப்ளோயர் வச்சு ஃபுல்லாக நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறோம்.
இதோட ஒயர்லேயே ஆன் பண்ணியிருக்கோம். ஃபேன் எல்லாம் ரன் ஆகுது. உள்ள ஃபேனையும் ரன் ஆகணும். அதாவது இந்த ஃப்ரிட்ஜோட ஒயர்லேயே நம்ம வந்து ஆன் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து பல்பு எல்லாம் எரியுது. ஃபேன் எல்லாம் ரன் ஆகுது. ஃபேனு ரன் ஆச்சுன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி கட்டின 4 ரோலை விட கம்மியாக தான் ஐஸ் கட்டும். 1வது இல்லை 2 ரோலாவது தான் கட்டும். ஏன்னா வந்து ஃபேன் இருக்கிறப்போ அது வந்து அந்த கூலிங்கை வந்து இழுத்துரும் ஏருக்கு. இப்போ வந்து நம்ம மீட்ரு கனெக்ட் பண்ணி கேஸ் வந்து சார்ஜிங் பண்ணுறோம். எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு எங்கள் கணக்கு பிரகாரம் வந்து ஒரு 30% கேஸ், 30 இல்லை 40% கேஸ் வந்து இருக்குது. சோக்கு, ஆன்டி சோக்கு ஒன்று போட்டுக்கிறோம். ஏன்னா ரொம்ப நாள் பக்கத்தில் இருந்ததில்ல, எதனா கேப்லரில் ஏதாவது டஸ்ட்டு இல்லை வேப்பர் ஏதாவது இருந்ததுனாலோ அது கொஞ்சம் வந்து பிளாக் ஆகாமல் நமக்கு வந்து ரன்னிங்கில் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். கிட்டத்தட்ட எல்லா காயில் ஃபுல்லாக வந்து ஐஸ் வந்துடுச்சு. ரிட்டன் பைப் வரைக்கும் கிட்டத்தட்ட ஐஸ் தான். கேஸ் வந்து சரியாக போயிடும். ஒரு 10-12 பாயிண்ட் கணக்கு இருக்கும்.
பாக்ஸுக்கு அதே தான் நம்ம ஃபேனு ரோப்பெல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம்னா பேனல் ஃபிட் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஐஸ் வந்து கம்மியாக வரும், ரிட்டன் வரும். இது நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃபுல்லாக எல்லாம் காயில் ஹீட்ரு எல்லாம் சேர்த்து வந்து ஐஸ் வந்துடுச்சு, சரியாக போய்டும் கேஸ்.